Hey guys, welcome back to Mathan's journey. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ரயில்வே ஸ்டேஷனுக்கு உள்ளே வந்துட்டோங்க. வெளியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமான க்ரௌடு, தென் வந்துட்டு ஒர்க்கும் போயிட்டுருக்கு. ஸோ வெளியில் நின்று பேச முடியல. ஸோ நம்ம ஜங்ஷனுக்குள்ளே வந்துட்டோம். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னா ஆல்ரெடி டைட்டில் பார்த்துருப்பீங்க. பொள்ளாச்சியிலேருந்து சேலம் போக போகிறோம், ட்ரெயினில் போக போகிறோம். அதாவது நீங்கள் உடனே நினச்சிடக்கூடாது பொள்ளாச்சியிலேருந்து வந்து உடனே பாலக்காடு சென்னை எக்ஸ்பிரஸில் போக போகிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது வந்து காலையில் டைமு, டே டைமில் காலையில் நம்ம வந்து பொள்ளாச்சியிலேருந்து சேலமுக்கு ட்ரெயினில் வந்து போக போகிறோம். நம்ம வழக்கம் போல் 2 கனெக்டிங் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இதுவும் ஒரு கனெக்டிங் சர்வீஸ் தான். அதாவது அஃபிஷியல் கனெக்டிங் கிடையாதுங்க. இது வந்து ஒரு அன்அஃபிஷியலான ஒரு கனெக்டிங். நான் ட்ரை பண்ண போகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. பட் வந்து இது ஃபெயிலியர் ஆச்சுன்னா அதுக்கு வந்துட்டு கம்பெனி பொறுப்பாகாது. நம்ம இன்றைக்கி பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூர் போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்க ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 06420. அதாவது பொள்ளாச்சியிலேருந்து காலையில் 7:25க்கு எடுத்து கோயம்புத்தூருக்கு வந்து 8:40க்கு போகும். இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம செம்மொழி எக்ஸ்பிரஸ் அந்த ரேக்ஸ் யூஸ் பண்ணி ஒரு சர்வீஸ் வந்து விட்டுருக்காங்க இல்லையா, அந்த ட்ரெயினில் தான் இன்றைக்கி வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் 3ல் வந்துட்டு நம்ம திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் வந்து வரப்போகுதுங்க. ஸோ வந்து அதோட அனௌன்ஸ்மெண்ட் தான் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து அஃபிஷியல் கனெக்டிங் கிடையாதா. ஸோ வந்துட்டு 10 நிமிஷம் தாங்க நமக்கு வந்து அங்கே வெயிட்டிங் டைம், அதாவது கோயம்புத்தூரில். ஸோ வந்து அந்த 10 நிமிஷத்துக்குள்ளே இவன் போனோம் அப்படின்னா தான் நம்ம வந்து அந்த ட்ரெயின் பிடிக்க முடியும். இல்லைனா வந்துட்டு வேறு வழியில் நம்ம பஸ்ஸில் அப்படி இல்லாட்டி வேறு ட்ரெயின் தான் நம்ம யூஸ் பண்ணி போக முடியும். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மொழி எக்ஸ்பிரஸுடைய ரேக்ஸ் வச்சு யூஸ் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் வந்துட்டு நீங்கள் ஸ்லீப்பர் கோச்சில் எல்லாத்துலேயுமே நீங்கள் ஏறிக்கலாங்க. அதாவது ஏசி கோச் தவிர மீது எல்லா கோச்லேயுமே நீங்கள் ஏறிக்கலாம். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 064220 பொள்ளாச்சி கோயம்புத்தூர் ஸ்பெஷல் ட்ரெயின் 1வது நடைமேடைக்கு வந்துள்ளது. இன்னைக்கு ஒரு சனிக்கிழமை நாள் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா கூட்டம் பெருசாக இல்லைங்க. இந்த வண்டிக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூருக்கு பார்த்தீங்கன்னா 46 கிலோமீட்டர் வந்துட்டு கவர் பண்ணுதுங்க இந்த ட்ரெயின். அதாவது ஒரு 1.25 மணி நேரம் கிட்ட எடுத்துக்கிறாங்க. போத்தனூர்லேருந்து நமக்கு கோயம்புத்தூருக்கு வந்துட்டு ஸ்லாக் டைம் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணி நமக்கு பிஃபோரே போகிறாங்களா இல்லை ஆன் டைமுக்கு போகிறாங்களா இல்லைனா லேட்டாக போகிறாங்களான்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுல்லாக ஒர்க் போயிட்டு இருக்குங்க பொள்ளாச்சி ஜங்ஷனில். அப்படியே திருச்செந்தூர் வண்டிக்கு க்ரௌடும் பாருங்கள் எவ்வளோ இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே ஆப்ரேட் ஆகக்கூடிய ஒரு ட்ரெயின் தாங்க. ஸோ வந்துட்டு டெய்லியுமே இந்த ட்ரெயின் இருக்குது. நீங்கள் டெய்லியும் கோயம்புத்தூர் போகிறீங்க அப்படின்னா இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டியில் வந்துட்டு டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதாவது பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் ஒரு ஆளுக்கு வந்துட்டு 30 ரூபா ஆகுதுங்க. அதுக்கப்புறம் நான் கோயம்புத்தூர்லேருந்து சேலம் போகிறதுக்கு எவ்வளோ ஆச்சு அப்படின்ட்டு நான் கோயம்புத்தூர் ஜங்ஷன் போய் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த ரூட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா டைம் பண்ணியிருக்கோங்க. ஸோ வந்துட்டு உங்களுக்கு ஸ்டேஷன்ஸ் டைமிங் மட்டும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் இந்த வீடியோவில். அதுக்கப்புறம் நம்ம கோயம்புத்தூர்லேருந்து சேலம் வரைக்கும் நல்லா கிராசிங்ஸ், ஸ்டேஷன் ஸ்கிப்பிங்ஸ் எல்லாமே நம்ம கோயம்புத்தூர் டு சேலம் நல்லா பண்ணலாம். கோச்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரீயாக தாங்க இருக்குது. பட் வந்துட்டு இப்போ கொஞ்சம் க்ரௌட் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வண்டி கிளம்பியாச்சுங்க. திருச்செந்தூர் வண்டி வந்தாச்சு, நம்ம வண்டியும் கிளம்பியாச்சு. கைஸ் வண்டி பாலக்காட்லேயே செம ஃபுல்லுங்க. ஆஹா, நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7:25க்கு பொள்ளாச்சி ஜங்ஷன்லேருந்து டிபார்ட் ஆயாச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு கிணத்துக்கடவு தான். நடுவில் பார்த்தீங்கன்னா 2 ஹால்ட்டு தான். வழக்கம் போல் நமக்கு கிணத்துக்கடவு தென் வந்துட்டு போத்தனூர் 2 ஸ்டாப் தான் இருக்குது. வண்டி வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தாங்க இருக்குது. திருச்செந்தூர் க்ரௌடு பார்த்துருப்பீங்க, பயங்கரமான க்ரௌடு.
இந்த ட்ரெயினை பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து வேலைக்கு போகிறவங்களும் தென் வந்துட்டு ஸ்கூல் காலேஜ் போகிறவங்க நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஜங்ஷன் சுற்றி அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் உக்கடம் போய் போகாமல் தென் நீங்கள் இந்த ட்ரெயின்லேயே போனீங்க அப்படின்னா டிராஃபிக் இல்லாமல் நீங்கள் ஒரு மணி நேரத்தில் வந்து நீங்கள் கோயம்புத்தூர் போய் ரீச் ஆகிடலாங்க. இல்லையே நீங்கள் பஸ்ஸில் காரில் பைக்கில் போனீங்க அப்படின்னா பயங்கர டிராஃபிக்காக இருக்கும் இந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா. கைஸ் நம்ம பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து கிணத்துக்கடவு ரீச் ஆயாச்சுங்க. இப்போ வாங்க போய் நம்ம கிணத்துக்கடவு அரைவல் பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் வந்து டிலேவாக பார்த்தீங்கன்னா நம்ம கிணத்துக்கடவு ரீச் பண்ணிட்டோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போத்தனூர் தான், அதாவது கோயம்புத்தூருடைய இன்னொரு டெர்மினல் கூட சொல்லலாம். அதுதான் நமக்கு நெக்ஸ்ட் ஸ்டாப்பு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 1 நிமிஷம் தாங்க ஹால்ட்டு, உடனே எடுத்துருவாங்க. க்ரௌடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் ஏறினாங்க, நிறைய பேர் ஏறினாங்கன்னு முன்னாடி பார்த்தா தான் தெரியும். எங்கள் ஒரு பெரிய கேர்வ் இருக்குது. அவ்வளோதாங்க, 1 நிமிஷம் ஹால்ட்டுக்கு அப்புறம் நம்ம வந்து கிணத்துக்கடவுலேருந்து கிளம்பியாச்சுங்க. இந்த போத்தனூர் கர்வ் செம்மையாக இருக்குங்க. அப்படியே கீழேயும் ட்ராக் போகும், நமக்கு மேலேயும் போகும். இருங்க அது வரும், நம்ம காட்டுறேன் இப்போ. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆன் டைமுக்கு நம்ம வந்து போத்தனூர் ரீச் பண்ணிட்டோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு 1 நிமிஷம் வந்து ஹால்ட்டு, உடனே எடுத்துருவாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து ஸ்லாக் கொடுத்துருக்காங்க கோயம்புத்தூருக்கு. ஸோ நம்ம பிஃபோர் டைமே போயிடுவோம்னு நினைக்கிறேன். இப்போ ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா சபரி எக்ஸ்பிரஸ் வந்துட்டு இருக்குது, அதை நம்ம கேப்சர் பண்ணலாம் வாங்க. இங்கே போத்தனூரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அம்ரித் பாரத் ஒர்க் வந்து போயிட்டுருக்குங்க. நான் சரி சபரி எக்ஸ்பிரஸ் எடுக்கலான்னு பார்த்தா ஏதோ கரெக்டாக நம்ம பில்டிங் நின்றுட்டோம். ஸோ வந்து கரெக்டாக கேப்சர் பண்ண முடியல, அதனால தான் உங்களுக்கு ஜூம் பண்ணி அங்கே காட்டியிருப்பேன். இந்த போத்தனூர் ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருடைய இன்னொரு டெர்மினல் அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா வந்து நிறைய ட்ரெயின் வந்துட்டு உங்களுக்கு இந்த வழியாக தான் திருப்பி விடுவாங்க. அதாவது கோயம்புத்தூர் ஜங்ஷன் போகாத ட்ரெயின்ஸ் எல்லாம் உங்களுக்கு போத்தனூர் வழியாக தான் வந்து திருப்பி விடுவாங்க. இதோ இங்கே நிற்கிது பாருங்கள் சபரி எக்ஸ்பிரஸ். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஹால்ட் கிடையாது, பட் வந்து நிறுத்தியிருக்காங்க, என்ன ரீசன்னு தெரில.
இங்கே நமக்கு வந்துட்டு கரெக்டாக 1 நிமிஷம் ஹால்ட்டில் போத்தனூர்லேருந்து எடுத்துட்டாங்க. இனி அடுத்து வந்து நம்ம கோயம்புத்தூர் ஜங்ஷன் போகிறதுக்கு முன்னாடி அங்கே நம்மளை முன்னாடி சிக்னலுக்கு நிறுத்தாமல் இருந்தாங்கன்னா நம்ம வந்து ஆன் டைமுக்கு நம்ம உள்ளே போயிடுவோம், இல்லை பிஃபோர் டைமுக்கே நம்ம உள்ளே போயிடுவோங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் வந்து சிக்கல் தான். இல்லைனாலும் நம்ம அந்த டைமுக்குள்ளே போயிடுவோம். பட் என்னென்னா கொஞ்சம் நம்ம அடுத்த ட்ரெயின் வந்து ரிலாக்ஸாக ஏறலாம். நான் இங்கே வந்து சொல்லிடுறேங்க, நம்ம வந்து அடுத்து நம்ம எந்த ட்ரெயினில் ஏற போகிறோம் அப்படின்னு கனெக்டிங்காக. அதாவது ட்ரெயின் நம்பர் 11014 கோயம்புத்தூர் டு லோக்மான்யா திலக், அதாவது மும்பை போகக்கூடிய நம்ம டெய்லி குர்லா எக்ஸ்பிரஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் தான் வந்து நம்ம அடுத்து வந்து நம்ம ஏற போகிறோம். அதாவது அது வந்து 8:50க்கு கோயம்புத்தூர் ஜங்ஷன்லேருந்து கிளம்புங்க. இந்த வண்டியோட ஷெட்யூல் டைம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு 8:40க்கு போகும், அது 8:50க்கு அங்கேருந்து கிளம்பும். அந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புக் பண்ணியாச்சுங்க ஸ்லீப்பரில். ஸோ வந்து நோ இஷ்யூ, சீட்லாம் நமக்கு கிடச்சிரும். சீட் நமக்கு கன்ஃபார்ம் தான். ஸோ வந்து பிரச்சனை இல்லை. சைடில் ஓவர் தான் கிடச்சிருக்கு, அதுவும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அன்ரிசர்வ் கூட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டவுட்டில் வந்து நான் வந்து புக் பண்ணிட்டேன். கரண்ட் அவைலபிலிட்டி வந்து இருந்துச்சுங்க காலையில் நான் பார்க்கும்போது. ஸோ வந்து நான் அதில் தான் வந்து நான் புக் பண்ணேன். ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங்கில் இருந்துச்சு. தற்கல்லையுமே வந்துட்டு 12 சீட் தான் வந்து கொடுத்துருக்காங்க சேலம் வரைக்கும். ஸோ வந்து நான் வந்து கரண்ட் அவைலபிலிட்டி யூஸ் பண்ணி நான் புக் பண்ணியாச்சுங்க. சைடில் ஓவர் கிடச்சிச்சு. ஸோ வந்து நம்ம ப்ளாக் வந்து நல்லாவே எடுக்கலாம். நிறையா டைம் சொல்லியாச்சு, இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேங்க. இதுதான் வந்துட்டு இருகூர் போகக்கூடிய லைன். அதாவது கோயம்புத்தூர் போகாமல் பைபாஸ் எடுத்து உங்களுக்கு நேராக இருகூர் போய் அங்கேருந்து திருப்பூர் போயிடும் அந்த லைனு. கைஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் பிஃபோராக நம்ம வந்து கோயம்புத்தூர் ஜங்ஷன் வந்து என்ட்ராகிட்டு இருக்கோங்க. நினச்சா இந்த அளவுக்கு தான் வருவாங்க அப்படின்னு. ஏன்னா வந்து நமக்கு ஸ்லாக் 1/2 மணி நேரம், அங்கேருந்து நீங்கள் மெதுவாக உருட்டி கொண்டு வரக்கு எப்படின்னு டைம் ஆயிரும். ஸோ வந்து இன்றைக்கி நல்லது என்னென்னா நமக்கு சிக்னல் முன்னாடி போடல, அப்படியே மெதுவாக அப்படியே உள்ளே கொண்டாந்துட்டாங்க. ஸோ வந்து நம்ம 10 நிமிஷம் ஏர்லியாக நம்ம வந்து கோயம்புத்தூர் ஜங்ஷனுக்குள்ளே அரைவ் ஆகிட்டு இருக்கோம். ஸோ வந்து நம்ம அடுத்த வண்டியை நம்ம 11014 நம்ம மும்பை வண்டியை போய் பிடிச்சி நம்ம சேலம் போகலாம். எனக்கு தெரிஞ்சு நம்ம குர்லா வந்து பக்கத்து பிளாட்ஃபார்ம்லேயே நிற்குதுன்னு நினைக்கிறேங்க. நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம ஏர்லியாக நம்ம கோயம்புத்தூர் ஜங்ஷன் வந்து ரீச் ஆகிடுச்சுங்க. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி லோக்மான்யா திலக் டெர்மினஸ் போகக்கூடிய குர்லா எக்ஸ்பிரஸ் இந்த சைடு நிற்குதுங்க. நம்ம கோச் பார்த்தீங்கன்னா S5ங்க. ஸோ வந்துட்டு நம்ம S5க்கு போகலாம். எங்கே இருக்குன்னு தெரில. ஐ திங்க் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகணும்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஏசி கோச்சில் தாண்டி நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். கைஸ் நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் நம்பர் 11014 கோயம்புத்தூர் டு லோக்மான்யா திலக் வரைக்கும் போகக்கூடிய ட்ரெயின். இது பார்த்தீங்கன்னா 8:50க்கு இங்கே எடுத்து மறுநாள் மதியம் 2 o'clock வந்து மும்பை போகுதுங்க. கைஸ் நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா ட்ரெயினுக்குள்ளே ஏரியாச்சுங்க. ஏன்னா டைம் ஆச்சு, இன்னும் 3 நிமிஷம் தான் இருக்குது வண்டி கிளம்புறதுக்கு. நம்ம ட்ரெயினுடைய குட்டி டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துலாங்க. இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா 2 ஜென்ரல் கோச் இருக்குங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா செம ஃபுல்லு. நான் வரும்போது பார்த்தேன், உங்களுக்கு காட்டல ஏன்னா டைம் ஆயிடுச்சு. 2 ஜென்ரல் வந்துட்டு இருக்குது. தென் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேண்ட்ரி கார் வந்துட்டு இந்த ட்ரெயின் வந்து அவைலபிளாக இருக்குங்க. தென் பார்த்தீங்கன்னா 8 ஸ்லீப்பர் கிளாஸு, தென் வந்து 6 தேர்ட் ஏசி, 2 செகண்ட் ஏசி, ஒரு செப்பரேட் ஃபஸ்ட் ஏசி இருக்குங்க இந்த வண்டியில்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1500 கிலோமீட்டர் வந்துட்டு மும்பை வரைக்கும் வந்து 29 மணி நேரத்தில் வந்துட்டு கவர் பண்ணுறாங்க. நான் சொன்ன மாதிரி இப்போ காலையில் 8:50க்கு எடுத்து மறுநாள் மதியம் வந்து ஒரு 1:30-2 மணி அந்த மாதிரி டைமிங்கில் வந்து உங்களுக்கு மும்பை கொண்டு போய் விட்டுருவாங்க. நம்ம ஸ்டாப் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து ஒரு 2:30 மணி நேரத்தில் நம்ம இறங்கிடுவாங்க. சேலம் தான். நமக்கு சேலமுக்கு வந்து டிக்கெட் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 145 ரூபா வந்துச்சுங்க. அதாவது ஸ்லீப்பர் கிளாஸ்க்கு. இதே நீங்கள் வந்து நீங்கள் ஜென்ரலில் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 80 ரூபா வாங்குவாங்க. ஸோ கைஸ் இப்போ பார்த்துக்கோங்க, நம்ம வந்துட்டு பொள்ளாச்சியிலேருந்து நம்ம கோயம்புத்தூர் வரைக்கும் வரதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 30 ரூபா நம்ம சார்ஜ். இங்கிருந்து நமக்கு அங்கே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா சேலமுக்கு 145 ரூபா. அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தமாக 175 ரூபா நமக்கு டிக்கெட் சார்ஜ் ஆச்சுங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ட்ரெயின் லவர்ஸ்க்கு ட்ரெயினில் தான் போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ரைஸ் வந்து ஓகே தான். ஏன்னா பஸ்ஸில் போனால் இதை விட கம்மியாக வரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் எனக்கு தெரில பஸ் ப்ரைஸ் என்னன்னு எக்ஸாக்டாக தெரில. தெரிஞ்சது அப்படின்னா கீழே வந்துட்டு போடுங்க. தொண்டை லைட்டாக கட்டியிருக்கிறதுனால தான் வாய்ஸ் கொஞ்சம் கரகரன்னு இருக்குது. வண்டி எடுத்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா செம்ம ரன்னுங்க சீரியஸாக. சிங்கானல்லூர் தாண்டியாச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இருகூர் ஜங்ஷன் கிட்ட வந்துட்டோம். வண்டி லைட்டாக ஸ்லோவாக இருக்குது. க்ளீன் பார்த்தீங்கன்னா செம்ம க்ளீனாக இருக்குங்க வண்டி. அதாவது வந்து ஸ்டாஃப்ஸ் வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ வந்து வண்டி வந்து நான் எதிர்பார்க்கல இந்த க்ளீனாக இருக்குன்ட்டு. பயங்கர க்ளீனாக இருக்குது. இப்போ நம்ம அப்படியே இருகூர் ஜங்ஷன் கிட்ட வந்திருக்கோங்க. ஸோ அங்கேருந்து வர லைன் பார்த்தீங்கன்னா அதுதான் வந்துட்டு உங்களுக்கு வந்து போத்தனூர்லேருந்து வர லைனுங்க. இருகூர் ஜங்ஷனை கனெக்ட் பண்ணக்கூடிய லைனு.
கைஸ் திருப்பூர் பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் வந்துட்டு நம்ம லேட்டாக வந்திருக்கோங்க. சரியான க்ரௌடு வந்து திருப்பூரில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க ட்ரெயின் ஏறுறதுக்காக. நடுவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ராக் ஒர்க்ஸ் போயிட்டு இருக்கிறதுனால தாங்க இந்த டேலே. மற்றபடி வந்துட்டு வண்டி வந்து செம ரன்னு. நெக்ஸ்ட் ஹால்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஈரோடு மட்டும்தாங்க நடுவில். மற்ற எந்த ஹால்ட்டில் வழக்கம் போல். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிராசிங் வந்து பார்த்துருப்பீங்க. ஒன்று வந்து மிஸ் பண்ணிட்டேன். அதாவது எந்த கிராசிங் பார்த்துருப்பீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஈரோடு பாலக்காடு மெமு, ஈரோடு கோயம்புத்தூர், தென் வந்துட்டு சென்னை மங்களூர் 3 வண்டி பார்த்துருப்பீங்க. ஒரு 5 மினிட்ஸ் ஹால்ட்டுக்கு அப்புறம் நம்ம திருப்பூர்லேருந்து கிளம்பியாச்சுங்க. திருப்பூர்லேருந்து வண்டி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம ரனில் வந்து போய்கிட்டு இருக்குங்க. திருப்பூருக்கு ஈரோடுக்கு நடுவில் இப்போ வந்து எந்த கிராசிங்குமே கிடையாது. நமக்கு ட்ரெயின் கிராசிங்ஸ் எதுவுமே இல்லை. ஒரு 4 கிராசிங், அது நம்ம எல்லாமே வந்துட்டு நம்ம முன்னாடி நம்ம பார்த்துட்டோம். இன்னும் ஒரே ஒரு கிராசிங் இருக்குது. பார்த்தீங்கன்னா நமக்கு பாட்னா எர்ணாகுளம் அந்த கிராசிங் மட்டும் இருக்குது. அது ஐ திங்க் ஈரோடு அண்ட் சேலம்க்கு நடுவில் நம்ம கிராஸ் பண்ணுவோம். ஆனால் ஈரோடு சேலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ராக் வந்து பிரிஞ்சிடும். ஸோ அந்த கிராசிங்குமே எடுக்க முடியுமான்னு தெரில. அப்படி எடுத்தேன் அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். கைஸ் நம்ம ஈரோடு ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸ் வந்துட்டு நம்ம டிலேவாக வந்திருக்கோங்க. இன்னும் ஜங்ஷனுக்குள்ளே வரல, கிட்டத்தட்ட உள்ளே வந்தாச்சு, லோக்கோ செட் கிட்டே வந்தாச்சு. நமக்கு வந்து திருப்பூர்லேயே பார்த்தீங்கன்னா பயங்கர டிலே இருந்துச்சு. அதாவது 20 நிமிஷம் கிட்ட டிலே இருந்துச்சு. அந்த டிலே எல்லாத்தையுமே வந்துட்டு ஈரோட்டில் வந்துட்டு கொஞ்சம் சரி பண்ணி 5 நிமிஷம் டிலேக்கு வந்துட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஏற்காடு எக்ஸ்பிரஸ் வந்து நின்றுட்டுருக்குங்க ஷெட்டில். கைஸ் ஈரோடில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு வந்துட்டு க்ரௌட் ஏறலைங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க, வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் வந்துட்டு நமக்கு ஹால்ட்டு. ஆல்ரெடி ஒரு 5 நிமிஷம் நம்ம டிலேவாக வந்திருக்கோம். ஒரு 5 மினிட்ஸ் வந்துட்டு ஹால்ட்டுக்கு அப்புறம் நம்ம ஈரோட்லேருந்து கிளம்பியாச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நான் கூட்டம் இல்லைன்னு நினச்சேன், பட் வந்து நம்ம கோச் வந்து இங்கே வந்து ஃபுல் ஆயிடுச்சு. எல்லா பீப்புள்ஸுமே ரிசர்வ் பண்ண எல்லாருமே வந்துட்டு நம்ம கோச்சில் வந்து ஏறிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து நமக்கு வந்து சேலம் தாங்க. நடுவில் வந்துட்டு பாட்னா எர்ணாகுளம் கிராசிங் இருக்குது. பட் ஐ திங்க் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி ட்ராக் வந்து இந்த ஈரோடு சேலம் வந்து பிரிஞ்சு போயிடும் வேறு சைடு. ஸோ முடிஞ்சால் கேப்சர் பண்ணலாம், இல்லைனா சேலம் போய் பார்க்கலாம். कॉफी चाय कॉफी ऑमलेट कटलेट
ரைஸ் ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம டிலேவாக நம்ம சேலம் ஜங்ஷன் ரீச் பண்ணியாச்சு. நம்ம சேலம் ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வந்து டிலேவாக வந்தாச்சுங்க. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கனெக்டிங் வந்து ஒரு அஃபிஷியலான கனெக்டிங் கிடையாது, ஒரு அன்அஃபிஷியலான ஒரு கனெக்டிங் தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ பொள்ளாச்சியிலேருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு இங்கே ஒரு 145 அங்கே ஒரு 30 125 ரூபா கொடுத்து பொள்ளாச்சியிலேருந்து நம்ம சேலமுக்கு வந்து பகல் டைமில் ரிசர்வ் பண்ணி வந்து இறங்கியாச்சு. உங்களுக்கு இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோவுக்கும் லைக் பண்ணிடுங்க. பாய்.